ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாருதி சுசுகி ஷிஃப்ட் காரில் சஸ்பென்ஷன் கம்ப்ளைண்ட்டு. லெஃப்ட் சைடு சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே ஃபுல்லாக இறங்கிருச்சு, ரிப்டன் ஆகவே இல்லை. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் அந்த காரு. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டில் ஓட்டும் போது சும்மா சின்ன பள்ளத்தில் வந்து டம்முன்னு சத்தம் கேட்டுச்சு. ஸோ நம்ம வந்து ரெண்டு இதையுமே சஸ்பென்ஷனையும் மாற்றுறோம், ரைட் அண்ட் லெஃப்ட்டு. நம்ம கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டு, ஆனால் ஒரு சைடு போனாலே நம்ம வந்து மாற்றணும். இதுதான் லெஃப்ட் ஹேண்ட் சைடு. டோட்டலாக உள்ளே அமிங்கிருச்சு. இப்போ ஜாக் போட்டு தூக்கி இருக்கிறதுனால தெரியுது, உள்ளேருந்து ரிட்டனே ஆகலை, ரிவர்ஸ் ஆகலை, ஜாம் ஆகிடுச்சு. ஸோ யூஸ்வலாக வந்து இதை வந்து ரிப்பேர் பண்ணுவாங்க. பட் ஆனால் ரிப்பேர் பண்ணுறது அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ காய்ஸ், இதை மாற்றுறது தான் நல்லது. நம்ம வந்து ஓஇ பார்ட்ஸ் கேட்டோம். ஓயில் வந்து இந்த ஸ்ப்ரிங் காயில் எல்லாமே சேர்ந்து வரும். அதனால் 9000 ரூபா பேர் வந்தது. நம்ம இப்போ வாங்கியிருக்க பிராண்ட் பார்த்தீங்கன்னா மார்க் எக்ஸ்ட்ரீம். இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் சஸ்பென்ஷன் மட்டும் வந்தது. இந்த ஸ்ப்ரிங்கே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரிங்கு வந்து நமக்கு வந்து போகாது. ஸோ எப்போவுமே வந்து அந்த சஸ்பென்ஷன் தான் போகும். ஸ்ப்ரிங்கு நல்லா தான் இருக்கும். ஸோ இது ரொம்ப நல்ல குவாலிட்டின்னு சொன்னாங்க. ஸோ ஃபிட்டட் ஓயின்னு போட்டிருக்கு. ஓய்க்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும். இந்த மெக்கானிக்கும் சஜஸ்ட் பண்ணாங்க நிறைய இடத்துல, இது நம்ம நிறைய காருக்கு இதை போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் கடையோட டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது எம்ஆர்பி 1900 போட்டிருந்தது. ரெண்டும் சேர்த்து 3540 கொடுத்தாங்க. நீங்கள் கூட்டினீங்கன்னா ரெண்டும் சேர்த்து 3800 வரும். அவங்க 3540 இதை கொடுத்தாங்க. இந்த கார் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை சேலையூரில் இருக்கிற சந்தோஷ் ஆட்டோமொபைல்ஸில் வாங்கினது. அதோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன், அதையும் பாருங்கள். ஸோ இது புதுசாக எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். வித்தவுட் ஸ்ப்ரிங்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி இருக்கோம் பாக்ஸில் ஃபிட் பண்ணுறதுக்கு. ஸோ இதுதான் உங்களுக்கு அந்த சஸ்பென்ஷன் கிட்டு. லெஃப்ட் அண்ட் ரைட்டு ரெண்டுமே இருக்குது. ஸோ அந்த சஸ்பென்ஷன் வந்து சாலிடாக இருந்தது. நம்ம ஓஇ எவ்வளோ வெயிட் இருக்குமோ அதே இருந்தது. இந்த வீடியோட நிறைவில் பார்த்தீங்கன்னா இதுதான் அதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பாருங்கள். அவர் அமுக்கி காட்டுவார். ஸோ அமுக்குனா அது ரிட்டர்ன் ஆகணும். பட் ஆனால் இந்த ஃபால்ட்டான சஸ்பென்ஷனில் ரிட்டர்னே ஆகலை. புது சஸ்பென்ஷன்றதுனால ஃபுல் வெயிட் கொடுத்து அமுக்குறாங்க. உங்களுக்கு இதுக்கு மேலே காயில் ஸ்ப்ரிங் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் ஃபுல்லாக போய் டவுனில் போய் வர்றது கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ மாற்றுறதுக்கு நம்ம வீலை கழட்டணும். சஸ்பென்ஷன் ஃபுல்லாகவே கழட்டி மேலே பானட்டுக்கு திறந்திங்கன்னா உள்ளே வந்து அதோட போல்ட் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா லேத் இருக்குது இந்த கடைக்கு பக்கத்துலேயே. ஸோ அந்த கடையில் வந்து நம்ம அந்த ப்ரெஸ் பண்ணி ஸ்ப்ரிங்கை எடுக்கணும். ப்ளஸ் க்ரீஸ் எல்லாம் போட்டு அந்த ஸ்ப்ரிங்கை மாட்டி நம்ம வந்து ஃபிட் பண்ணுறோம். ஸோ இதுக்கான லேபர் சார்ஜ் பார்த்திங்கன்னா 1200 வந்து மெக்கானிக்கு கொடுத்தோம். ப்ளஸ் 800 பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க லேத் கடைக்கு கொடுத்தோம். இந்த மெக்கானிக் அட்ரஸோட டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், அவரோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு இன்கேஸ் உங்களோட காரில் இந்த மாதிரி ஃபியூச்சரில் ஏதோ ப்ராப்ளம் வந்ததுன்னா நீங்கள் வந்து பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் கைஸ். வண்டி ஓட்டும் போது பார்த்திங்கன்னா டம்னு கேட்கும். ஸோ இதுதான் அந்த ஃபால்ட்டான இது. பார்த்தீங்கன்னா அதோட சஸ்பென்ஷன் உள்ளே போயிடுச்சு, ரிட்டனே ஆகலை. ஸோ அதில் உங்களுக்கு க்ளீனாக தெரியும். அதில் கொஞ்சம் தான் அமுக்கி இருக்குது வெளியே. பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் உள்ள ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கிற இது. ஆனால் நம்ம எந்த ஃபால்ட் வந்தாலும் நம்ம வந்து மாற்ற போகிறோம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையில் ஈஸியாக உள்ளே அமுக்கிட்டார். பட் ரிட்டர்ன் ஆகுது, ஃபால்ட் இல்லை இந்த இது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அடி வாங்கிருச்சு. வண்டி வந்து 60,000 கிலோமீட்டர் ஓடிச்சு. ஸோ இதை நம்ம மாட்டினதுக்கு அப்புறமான இது தான் பார்க்குறோம். டயர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு ஹைட்டு கேப் ஏறி இருந்தது. ஸோ இது பழைய ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணியிருக்கோம், பழைய அந்த ரப்பர் யூஸ் பண்ணியிருக்கோம், சஸ்பென்ஷன் புதுசு. ஸோ இதுதான் பழசு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இது டவுனாக இருக்குது. அதுதான் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருந்தது. ரைட் ஹேண்ட் சைடில் இருந்தது ஃபுல்லாக வந்து ரிட்டர்ன் ஆகுது. ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகிட்டு இருந்தது. இதுதான் மக்களே நம்ம இந்த இதை மாற்றிருக்கோம். இந்த வீடியோ வழக்கம் போல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற புதிய வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹாவ் அ குட் டே.